குட்டி ஸ்டோரி. ஒரு காட்டில் ஒரு சோம்பேறி நரி ஒன்று இருந்தது. சின்ன சின்ன விலங்குகளை பிடித்து சாப்பிட்டு வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் சோம்பேறி நரி காட்டில் ஒரு குளத்திற்கு பக்கம் தண்ணீர் குடிக்க நடந்து போய் கொண்டிருந்தது. அப்போது அந்த சோம்பேறி நரிக்கு இப்போ நமக்கு உணவு கிடைத்தால் நல்லா இருக்குமே என்று நினைத்தது. குளத்தில் பக்கம் நடந்து வந்தது. அங்கு ஒரு 4 காட்டு பூனைகள் குளத்தில் தண்ணீர் குடித்து கொண்டிருந்தனர். அங்கு வந்த நரியை பார்த்த காட்டுப்பூனைகள் பயந்து ஓடினர். நரி அவர்களை பார்த்து, என்னை பார்த்து யாரும் பயந்து ஓட வேண்டாம், நான் உங்களை எதுவும் பண்ண மாட்டேன், என்னை நம்புங்கள். நம்முடைய காட்டுக்குள் ஒரு வேட்டைக்காரனை பார்த்தேன். அவன் உங்களைத்தான் வேட்டையாட வந்திருக்கிறான் என்று நரி காட்டுப்பூனைகளிடம் சொன்னது. பூனைகள் அதை நம்பவில்லை. நரியண்ணா, நீங்கள் எங்களை வேட்டையாடத்தான் இப்படி பொய் சொல்கிறீர்கள் என்றது. அதற்கு நரி, இல்லை, நான் உண்மையைத்தான் சொல்கிறேன், என்னை நம்புங்கள் என்றது. பூனைகள் எல்லாம் நரியின் தந்திரத்தில் ஏமாந்து விட்டனர். பின்பு நரி, வாங்க நம்ம எல்லாரும் இங்கே இருந்து போயிடலாம் என்றது. பூனைகள் எல்லாம் நரிக்கு பின்னால் சென்றது. நரி ரொம்ப தூரம் நடந்து சென்றது. பூனைகள் எல்லாம் என்னிடம் நன்றாக மாட்டிக்கொண்டது என்று மனதுக்குள் நினைத்த நரி, நமக்கு இன்னைக்கு நல்ல உணவு என்று சந்தோஷமாக இருந்தது. போகும் வழியில் ஒரு குகை ஒன்றை பார்த்த நரி, எல்லோரும் வாங்க, நம்ம இங்கே கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து செல்லலாம் என்றது. அதற்கு பூனைகள், வேண்டாம், நாம் சீக்கிரம் செல்ல வேண்டும், இல்லை என்றால் வேட்டைக்காரன் நம்மளை வேட்டையாடி விடுவான் என்றது பூனைகள். அதற்கு நரி, இல்லை இல்லை, சிறிது நேரம் ஓய்வெடுத்து செல்லலாம், அப்போதுதானே எனக்கும் பசி தீரும் என்றது. பூனைகள், வேண்டாம், உள்ளே போக வேண்டாம் என்று கத்தியது. நரி அதை கேட்காமல் குகையினுள் சென்றது. பூனைகள் எல்லாம் குகையை விட்டு வெளியே ஓடி வந்தது. நரி உள்ளே சிங்கத்திடம் மாட்டிக்கொண்டது. ஐயோ, என்னை விட்டுவிடுங்கள், என்னை விட்டுவிடுங்கள் என்று கத்திக்கொண்டே வெளியே ஓடி வந்தது நரி. சிங்கம் நரியை விடாமல் துரத்த ஆரம்பித்தது. நரி பூனைகளை இரையாக்கி கொள்ள நினைத்தது. ஆனால் நரி சிங்கத்திற்கு இரையாகி போனது. தீங்கு நினைத்தால் நமக்கு தீங்கு விளையும். நாம் யாருக்கும் தீங்கு விளைவிக்க கூடாது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.